Hello friends, welcome to our channel More About Pets. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நீங்கள் வளர்க்குற பஜ்ஜீஸ், ஃபின்ச்சஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இல்லை காக்டெயில் என்ன பேர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அதோட ப்ரீடிங்க்கு முக்கியமாக அது எக்லே பண்ணும் பாருங்கள். அந்த எக்கோட ஷெல் ஃபுல்லாக கால்சியம்லானது தான். ஸோ அந்த பேர்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற சத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீடிங் அப்போது கால்சியம் சத்து தான். அந்த கால்சியம் சத்தை நம்ம பேர்ட்ஸ்க்கு கட்டில்ஃபிஷ் போன் இல்லை எக் ஷெல்லு இல்லை மினரல் பிளாக் இல்லை எக் ஃபுட் மேக் பண்ணி தருது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வேஸில் நம்ம பேர்ட்ஸுக்கு தரலாம். அதில் இப்போ நம்ம கட்டில்ஃபிஷ் போனுக்கும் எக்ஷெல்க்கும் எதில் அதிகமாக கால்சியம் இருக்குது, எதை நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்கலாம், இது ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டு அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் இதோட பெஸ்ட்டை மட்டும் சொல்ல மாட்டேன், இன்னும் பேர்ட்ஸோட ப்ரீடிங்க்கு இதுலேருந்து எப்படி கொடுக்கலாம், உங்கள் பேர்ட்ஸ் அப்படி இது ரெண்டுமே சாப்பிட்லன்னா அதை என்ன பண்ணுறது, இதெல்லாம் பற்றியும் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். சரி, இப்போ நம்ம சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பேர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க, இல்லை பேர்ட்ஸ் பேஷனாக அழகாக பத்திரமா பார்த்து வளர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, நம்ம சேனல் ஃபுல்லாக பேர்ட்ஸ் பெட் ஸ்பேஸ்டு தான். அதனால் நம்ம சேனல் உங்களுக்கு கன்ஃபார்ம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்கன்னா, கீழே போய் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்து அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த கட்டில்ஃபிஷ் போன் பெஸ்ட்டாக இல்லை கால்சியம் பிளாக் பெஸ்ட்டாக இல்லை எக்ஷெல் பெஸ்ட்டான்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது மூணுத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்றையாச்சும் நீங்கள் உங்கள் பேர்ட்ஸ் ப்ரீடிங் அப்போ ப்ரொவைட் பண்ணியே ஆகணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கால்சியம் பேர்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இப்போ அதெல்லாம் என்ன வேஸில் நம்ம கொடுக்கலான்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த கட்டில்ஃபிஷ் போன்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நார்மலாக இந்த கடலோரத்தில் இருக்கவங்கலாம் நல்லா தெரியும், கடமாலாம் நம்ம வாங்கி சாப்பிடுவோம் பாருங்கள். அந்த கடமாவோட உள்ளே லைட்டாக ஷெல்லு மாதிரி ஒன்று இருக்கும். நம்ம சாப்பிட்றது குட்டி கடமா, பட் ஆனால் பெரிய கடமாக்குள்ளெல்லாம் ஷெல்லு நல்லா பெருசாகவே இருக்கும். அந்த கடமா பார்க்கறதுக்கு ஆக்டோபஸ் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே தான் இந்த ஷெல்லே இருக்கும். இந்த பெரிய கடமாக்குள்ளே இருக்க ஷெல்லை தான் எடுத்து பேர்ட்ஸ்க்காக நம்ம கால்சியம்காக கொடுக்குறோம். இந்த கால்சியம் சத்து மட்டும் நீங்கள் பேர்ட்ஸுக்கு கொடுக்கலனா பேர்ட்ஸோட எக்ஷெல் வீக்காக இருக்கும், இல்லை சம்டைம்ஸ் பேர்ட்ஸ் எக்ஷெல் இல்லாமலே எக்லே பண்ணும். அது பார்த்தீங்கன்னா எக்கே சாஃப்டாக இருக்கும். அது வீடியோஸ்லாம் நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். நம்ம பேர்ட்ஸே சிலது லே பண்ணியிருக்கு. இல்லைனா ஒரு ப்ரீடிங்லேயும் அதுவும் முக்கியமாக நீங்கள் உங்கள் பேர்ட்ஸை கண்டினியூஸாக ப்ரீட் பண்ணுறீங்கன்னா உங்கள் பேர்ட்ஸ் ரொம்பவே வீக் ஆகிடும் நீங்கள் கால்சியம் கொடுக்கலனா. அந்த மாதிரி நீங்கள் கால்சியம் கொடுக்காம உங்கள் பேர்ட்ஸை ப்ரீட் பண்ணுறதுனால உங்கள் பேர்ட்ஸோட லைஃப் டைம் குறையிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அதாவது உங்கள் பேர்ட்ஸ் சீக்கிரமாக இறக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறது என்னென்னா, இதில் பெஸ்ட்டுன்னு பார்க்காதீங்க, அட்லீஸ்ட் உங்களால் இது மூணுத்தில் ஏதாவது ஒன்றையாச்சும் கொடுக்க முடியுதா பாருங்கள். ஸோ இப்போ நம்ம டாப்பிக்கில் வந்தோன்னா, நம்ம பேர்ட்ஸ்க்கு கட்டில்ஃபிஷ் போன் பெஸ்ட்டாக இல்லை எக்ஷெல் பெஸ்ட்டாக இல்லைனா மினரல் பிளாக் பெஸ்ட்டான்னு என்ன கேட்டிங்கன்னா, நம்ம பேர்ட்ஸ்க்கு எப்போவுமே கட்டில்ஃபிஷ் போன் தான் பெஸ்ட்டு. அப்படி உங்களால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கட்டில்ஃபிஷ் போனு கொடுங்க. அப்படி உங்கள் பேர்ட்ஸ்க்கு கட்டில்ஃபிஷ் போன் கொடுக்க முடியல, இல்லை சம்டைம்ஸ் உங்கள் பேர்ட்ஸ் கட்டில்ஃபிஷ் போன் சாப்பிட மாட்டேங்குது, இல்லை கட்டில்ஃபிஷ் போனோட ப்ரைஸ் அதிகமாக இருக்குது, என்னால் அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பேர்ட்ஸ்க்கு எக்ஷெல்லே கொடுக்கலாம். இப்போது நான் உங்களுக்கு ஒன்றுன்னா கட்டில்ஃபிஷ் போனை எப்படி கொடுக்கலாம், எக்ஷெல் எப்படி கொடுக்கலான்னு கண்டினியூஸாக சொல்லிட்டு வரேன். ஃபஸ்ட்டு கட்டில்ஃபிஷ் போனை எப்படி நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, வெறும் அந்த கடமாவோட வாங்கி பேர்ட்ஸோட கேஜில் கீழே வச்சாலும் பரவாயில்ல, இல்லை அதுக்கு தனியாக ஸ்பெஷல் ஹோல்டர்ஸ்லாம் நிறைய விற்குது, நம்மளோட சேனல்லையே இருக்குது, நம்மளும் அதை செல் பண்ணுறோம். அப்படி உங்களுக்கு கட்டில்ஃபிஷ் போன் வேணும் இல்லை கட்டில்ஃபிஷ் போன் ஹோல்டர் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம எல்லாம் ஹோல்சேலில் தான் செல் பண்ணுறோம். கடமாவோடலாம் கேஜியில் ரொம்ப லோ ப்ரைஸில் கொடுக்குறோம். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பேர்ட்ஸ்க்கு எப்படி முட்டை ஓடு கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் ஆஃப் பாயில் போடும்போது இல்லைனா முட்டையை வேக வச்சுட்டு அதோட ஓடை எப்படியும் குப்பையில் தான் தூக்கி போடுவீங்க. அதை உடைக்காமல் ரெண்டாக உடஞ்சிருந்தா ஓகே. அதை அப்படியே நீங்கள் பேர்ட்ஸ் கேஜ்குள்ளே நல்லா கழுவி ஒரு நாள் இல்லை 2 நாள் வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் நம்ம பேர்ட்ஸ் கேஜில் வச்சோன்னா பேர்ட்ஸே அதை ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட வந்துடும். இது உங்களால் அப்படி கடமாவோட கொடுக்க முடியலன்னா மட்டும் இந்த எக்ஷெல்லை ப்ரொவைட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நீங்கள் கடமாவோடே கொடுக்கலாம் பேர்ட்ஸ்க்கு. பேர்ட்ஸில் மோஸ்ட்டாக எல்லா பேர்ட்ஸும் இந்த கடமாவோடு சாப்பிட்றோம், பட் ஆனால் ரொம்ப ரேராக சில பேர்ட்ஸ் மட்டும் சாப்பிடாது. அந்த மாதிரியான பேர்ட்ஸ்க்கு வேணால் நீங்கள் எக்ஷெல் கொடுத்து ட்ரை பண்ணலாம். அப்படி உங்கள் பேர்ட்ஸ்க்கு எக்ஷெல்லும் கொடுத்து சாப்பிட்லன்னா நீங்கள் அந்த பேர்ட்ஸ்க்கு மினரல் பிளாக் இல்லை கால்சியம் பிளாக் கொடுக்கலாம். அப்புறம் வேணும்னா நம்ம பேர்ட்ஸ்க்கு எக் ஃபுட் கூட மேக் பண்ணி கொடுக்கலாம். எக் ஃபுட்னாலேயும் நம்ம பேர்ட்ஸோட கால்சியம் சத்தை நல்லா இன்க்ரீஸ் பண்ணலாம். இந்த கடமாவோடு சாப்பிடாத பேர்ட்ஸ்லாம் எக் ஃபுட்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடும். நம்ம சேனல்லே ஹவு டு மேக் எக் ஃபுட் அப்படின்னு எக் ஃபுட் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம சேனல்லே ஒரு ப்ரீஃபான வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க உடனே போய் பார்த்துட்டு வாங்க.
நீங்கள் உங்கள் பேர்ட்ஸ்க்கு அந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி பக்காவாக நியூட்ரிஷியஸாக ஹெல்த்தியான ஒரு எக் ஃபுட்டை நம்ம பேர்ட்ஸ்க்கு செஞ்சு கொடுக்கலான்னு கற்றுப்பீங்க. அப்படி உங்கள் பேர்ட்ஸ்க்காக நீங்கள் கட்டில்ஃபிஷ் போன் வாங்கிட்டீங்க, பட் ஆனால் உங்கள் பேர்ட்ஸ் வந்து அந்த கட்டில்ஃபிஷ் போனை சாப்பிட மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த கடமாவோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும் லேயர், அதை நம்ம அழகாக நம்ம நகத்தை வச்சே சுரண்டி எடுத்துடலாம். அப்படி அந்த பீஸ் எல்லாம் நல்லா சுரண்டி எடுத்தால் மாவு மாதிரி பவுட்ரு மாதிரி ஆகிடும். அந்த பவுடர் எடுத்து நீங்கள் பேர்ட்ஸோட தினை வைப்பீங்க பாருங்கள், அந்த தினையில் தூவி விடலாம், இல்லைனா அதோட வாட்டரில் போட்டு விடலாம், இல்லைனா அந்த பேர்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணுற கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரி அதோட ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸில் கூட நம்ம தூவி விடலாம். அப்படி போடும்போது பேர்ட்ஸ் அதை சாப்பிட்டு ஆட்டோமேட்டிக்காக அதோட பாடியில் வந்து கால்சியம் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிடும். பட் அதை வாட்டரில் போட்டால் பேர்ட்ஸ் ரொம்ப கம்மியாக தான் தண்ணி குடிக்கும். ஸோ அதனால் பேர்ட்ஸ் ரொம்ப கம்மியாக தான் அதை கன்சியூம் பண்ணும். மற்றபடி நீங்கள் தெனை, சீட் மிக்ஸில் இல்லை அந்த ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், கொத்தமல்லி இதிலெல்லாம் தூவி கொடுக்கலாம். அதெல்லாம் பேர்ட்ஸ் நல்லா விரும்பி சாப்பிடும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் பேர்ட்ஸ்க்கு கட்டில்ஃபிஷ் போன் கொடுங்க. அப்படி கட்டில்ஃபிஷ் போன் கொடுக்க முடியலன்னா எக்ஷெல் கொடுங்க. அப்படி எக்ஷெல்லை ப்ரொவைட் பண்ண முடியலன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் பேர்ட்ஸ்க்கு கால்சியம் பிளாக் இல்லை மினரல் பிளாக் வாங்கி கொடுக்கலாம். இதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம சேனல் இன்னும் பெருசாக வளரும். ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தெரிவிங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பெய்டு ப்ரொமோஷன் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது நீங்கள் எதாவது பிஸ்னஸ் வச்சுருக்கீங்க இல்லை எதாவது யூடியூப் சேனல் ப்ரமோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை நம்ம சேனல் மூலமாகவே ப்ரமோட் பண்ணலாம். அதை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி வேறு எதாவது வீடியோ பேசணும் இல்லை வேறு எதாவது டாபிக் இருக்குது இல்லை உங்களுக்கு எதாவது டவுட் இருக்குன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம கமெண்ட் பாக்ஸை மோட்டிவேட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வேறு யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காச்சும் அனுப்பணுனாலோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த மாதிரி கட்டில்ஃபிஷ் போன் கொடுக்கலாமா இல்லை அதை கொடுக்கலாமான்னு கன்ஃபியூஷனில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் வீடியோஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லாஸ்ட்டாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா நம்ம சேனலில் நம்ம இந்த நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள், பெய்டு ப்ரொமோஷனுக்கும் அதுக்கப்புறம் ஏதாவது பெட் சேல்ஸ் வாங்கணும் அதுக்கு நம்பர் கொடுத்துருக்கிறதுல வந்து நிறைய பேர் வந்து டவுட் கேட்குறீங்களே, எங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியல. அதுக்காக தான் நம்ம சேனலில் இன்ஸ்டாகிராமோட கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம இன்ஸ்டாகிராமோட லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் என்ன டவுட்ஸ்னாலும் வந்து கேட்கலாம், எப்போ வேணால் கேட்கலாம். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக தான் இருப்போம். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ணிகிட்டே தான் இருப்போம். அதையும் எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ணுறதை நம்ம ஸ்டோரிஸ் போட்டுகிட்டே தான் இருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன டவுட்ஸாக இருந்தாலும் வந்து நம்மளோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்லேயே கேளுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்மளோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டோட லிங்க் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி, அதை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாகவும் உங்களுக்கு ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. இங்கே மனுஷங்க உயிரோட இருக்கணும்னா இந்த பறவைகளும் இங்கே உயிரோட இருக்கணும்.